ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்றைய தகவல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சளி பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பால், ஒரு கிளாஸ் தண்ணி, பனங்கற்கண்டு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் மிளகு பொடி, 2 சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால் ஊற்றிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதில் எடுத்து வச்சுருக்க இந்த பூண்டையும் இப்போவே போட்டுக்கோங்க. இந்த பால் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிக்க வச்சாதான் பூண்டு நல்லா அது வெந்து நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பூண்டு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இதை எப்படியே வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இது பாருங்கள், இப்போ இது நல்லா மசிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பனங்கற்கண்டை இதில் போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சிருக்க மிளகுத்தூளையும் இப்போவே போட்டுக்கலாம். இது நீங்கள் நல்லா சூடல்லையே போட்டிங்கன்னா தான் இந்த பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்சி வரும். எடுத்த பிறகு போட்டிங்கன்னா பனங்கற்கண்டு கரையாது சரியா. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அந்த பனங்கற்கண்டுலாம் கரைஞ்சிருச்சு. நீங்கள் பனங்கற்கண்டு அப்படி இல்லைன்னா தேன் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சுகர்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க இந்த மஞ்சத்தூளை கலந்துட்டு கொதிக்க விடக்கூடாது, உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இந்த பாலை யாரெல்லாம் குடிக்கலான்னா, நார்மலாக சளி பிரச்சனை இருக்கிறவங்க, நெஞ்சு சளி இருக்கிறவங்க, இருமல் பிரச்சனை இருக்கிறவங்கன்னு எல்லாருமே குடிக்கலாம். அதே போல் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இந்த பாலை எப்போ குடிக்கணும்னா, நைட்டு தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. இந்த பாலை ஒரு 2-3 நாள் குடிக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நைட்டில் குடிக்கிறதுனால மூக்கடைப்பு பிரச்சனைலாம் இருந்தால் கூட நல்லா ரிலீஃப் ஆகும். நல்லா உங்களால் ஃப்ரீயாக மூச்சு விட முடியும், நல்லா தூங்கவும் முடியும். இதை நாங்களும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரிஞ்சுது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.